Hi friends, welcome to Indhus Sweet Home. நம்ம இன்னைக்கு Sunday evening routine video தாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இத first time பார்க்கறீங்க அப்படினா ப்ளீஸ் மறக்காம subscribe பண்ணிருங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற bell icon-ஐ click பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ notification உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா நல்ல மோடம் போட்டுருச்சுங்க. கண்டிப்பா மழை வரும் அப்படினு தோணுச்சு. வெளிய வர துணி எல்லாம் காய் போட்டுருந்தேன். எடுத்து உள்ள வைக்கிறதுக்காக வெளிய வந்தேங்க. ஆராக்குட்டி பாத்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை வேணும்னு சொல்லி கேட்டா. இலை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா பெருசா வளர்ந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அதிகமா நல்லா இலையும் பாத்தீங்கன்னா சின்னதாயிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வளர்றதும் இல்ல. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா ஒரே தொட்டில நான் வந்து ஒரு 4 செடி வச்சிருக்கேங்க. கத்தாழை அதுக்கப்புறம் கத்தாழை அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை பெரண்டை அதுக்கப்புறம் துளசி இந்த நாலுமே பாத்தீங்கன்னா ஒரே தொட்டில வச்சிருக்கேன். தனித்தனியா வெச்சோம் அப்படினா கொஞ்சம் நல்லா வளரும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வரல. இந்த சாரல் மழை மாதிரி வரும் இல்லைங்களா அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஆனா வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருந்தது. நிக்காம தொடர்ச்சியா வந்துகிட்டே இருந்தது. எனக்கு வந்து வீடியோஸ்ல அந்த அளவுக்கு தெரியல. நல்ல பெரிய மழையா வந்திருந்தது அப்படினா நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து லைட்டா அந்த சாரல் மழை மாதிரி தான் இருந்தது. துணியை வந்து டக்குன்னு எடுத்து உள்ளே வச்சிட்டேங்க. எல்லாமே ஸ்டாண்டில் காய் போட்டிருந்தனால அப்படியே எடுத்து உள்ளே வச்சிட்டேன். ஹால்லேயே இந்த ஓரமாக வச்சிட்டோம் அப்படின்னா ஃபேன் காற்றுலேயே ஓரளவு காஞ்சிரும். காலையில் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது ஒரு 10 நிமிஷம் வெயிலில் வச்சுக்கலாம். மழை வர டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சோளம்லாம் வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்ரீக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். உப்பு மிளகாத்தூள் போட்டு அவள் சாப்பிடுவா. ஆராக்குட்டி அப்படியே பிளெயினாகவே சாப்பிட்டுக்குவாங்க. எனக்கும் பார்த்திங்கன்னா வேலை கொஞ்சம் நிறையாவே இருக்குது. பாத்திரம்லாம் மதியானம் வாஷ் பண்ணாதனால கொஞ்சம் நிறைய பாத்திரம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ண வேண்டிய வேலையும் இருந்தது. நான் வந்து எஃப்எம் போட்டு விட்டுட்டு அந்த பாட்டெல்லாம் போடுவாங்க பார்த்திங்கன்னா நல்ல நல்ல பாட்டாக போடுவாங்க ஈவினிங் டைம்லலாம். அதை அப்படியே கேட்டுகிட்டே நான் வந்து என்னோடய வேலையை பார்க்க போகிறேன். இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டு நம்ம வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த வேலை செய்கிற அழைப்பே தெரியுறது இல்லைங்க. உண்மையாகவே வந்து நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து எனி டைம் இப்போ எஃப்எம் தான் அதிகமாக கேட்குறேன். டிவி அது இதுன்னு அதிகமாக பார்க்குறதே இல்லை. அதே மாதிரி நம்ம வெளியே அதிகமாக போகாதனால நிறைய விஷயங்களை வந்து அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நமக்கு வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து எல்லா பொருளையுமே எடுத்து வெளியே வச்சுட்டேங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து இதை வாஷ் பண்ணணும். இந்த ட்ரே எல்லாமே தனித்தனியாக எடுத்துகிட்டு கொண்டு போய் வாஷ் பண்ணணும். பாத்திரம் எல்லாத்தையுமே விளக்கியாச்சு. அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டும். அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற கண்ணாடி ரேக் இருக்கும் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். கீழே எங்கே வச்சோம் அப்படின்னாலும் குழந்தைங்க வந்து டக்குன்னு தட்டி விட்டுட்டாங்கன்னா டக்குன்னு உடஞ்சிடாது. அதுக்கு பயந்துகிட்டே ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணாடி ரேக்கை நான் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிட போகிறேன். கண்ணாடி ரேக்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். இதை வந்து வெளியே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க கையில் பட்டுருச்சுன்னா உடஞ்சி போயிடும். அது வேறு வெயிட்டும் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கண்ணாடி ரேக் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே செட் பண்ணி வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிளாஸ்டிக் ட்ரே ஃபுல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் ட்ரேலாம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக இருக்காக வெளியே வச்சாச்சுங்க. கையோட இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற கண்டெய்னர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த ரெட் கலர் மூடி போட்டு அந்த டப்பர்வேர் டைப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நான் ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது ஒரு 6 கண்டெய்னர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஸ்மால் சைஸ், மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லார்ஜ் பெரிய சைஸில் கொடுத்துருந்தாங்க. 3 சைஸ்லையுமே 2 பீஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது இதெல்லாம். பாத்திரம் எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. எடுத்து கவுண்டர் டாப்பு கீழே வச்சுட்டு கையோட வந்து இந்த கேஸ் ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மேட் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டிய மேட்டுங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணி கொடியில் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அது ட்ரை ஆயிரும். அப்புறமா ஒரு கிளாத் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். கேஸ் ஸ்டவ்வும் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணுவோம். ஈரத்துணி மட்டும் வச்சு தொடச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா வந்து க்ளீன் ஆகாது. எப்போதுமே வந்து லைட்டாவது அந்த சோப் லிக்விட் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈரத்துணி போட்டு தொடச்சோம் அப்படின்னா பளிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டினா ஒரு மாதிரி வரி வரியாக தெரிகிற மாதிரி இருக்கும். நமக்கு என்னமோ கேஸ் ஸ்டவ் என்னதான் க்ளீன் பண்ணாலும் நல்லா க்ளீன் பண்ண ஃபீலிங்கே இருக்காது. நான் வந்து டெய்லியுமே முடிஞ்ச வரைக்கும் நைட் டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். கேஸ் ஸ்டவ் அதுக்கப்புறமா நம்ம சமைக்கிற இடத்துல உள்ள அந்த டைல்ஸ் ஏரியா அந்த இடமும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா எப்போதுமே வந்து கிச்சன் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு நல்லா க்ளீனாகவும் இருக்கும்.
நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா இருக்கும். கிச்சன் க்ளீனிங் வீடியோ, செல்ஃப் ஆர்கனைசேஷன் வீடியோ, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கிட்ஸ் செல்ஃப் ஆர்கனைசேஷன் வீடியோ, ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ நிறைய போட்டிருப்பேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நார்மல் ஸ்டீல் ஸ்டவ்வாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றி கூட வாஷ் பண்ண முடியும். எனக்கு வந்து இப்போ கிளாஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி கண்டிப்பாக துணி மட்டும்தான் வச்சு துடைக்கிற மாதிரி இருக்குது. இப்படி துடைக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிடுது. அடிக்கடி ஆனால் துடைச்சி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் இந்த மேட்டெல்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கண்ணாடி ரேக்லாம் ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கும். எந்த பொருள் வச்சு எடுக்கும்போது நம்ம பயந்துக்க வேண்டியதே இல்லைங்க. அதே மாதிரி ரேக் வந்து அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம பிளாஸ்டிக் ரேக்லாம் வந்து அப்பப்போ எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கண்ணாடி ரேக் மட்டும் சும்மா தொடச்சாலே போதும். இந்த மேட்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி போட்டோம்னாலே போதும். நமக்கு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.